Hi, hello viewers, நான் Soundarya. கருவோட இதய துடிப்பை வைத்து அந்த குழந்தை எப்படி இருக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியும். காதல், அன்பு, பாசம் இதுக்கெல்லாம் ஒரு குறியீடாக இதயம் இருக்குது. மூளை செயல் இழந்து போயிடுச்சு அப்படின்னா நம்ம கோமால இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே நம்மளோட இதயம் துடிப்பை நிறுத்திடுச்சு அப்படின்னா நம்ம இறந்து போயிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இதயம் ஒரு முக்கியத்துவமான தனித்துவமான ஒரு ஆர்கனா இருக்குது. இந்த இதயத்தை பத்தி பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நம்ம இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலரா வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதயம் எப்படி துடிக்குது உங்களுக்கு தெரியுமா? இதயத்தில் எலக்ட்ரானிக் அமைப்பு இருக்குது. அதாவது நம்மளோட வீட்டில் ஒயரிங் செய்யப்பட்டிருக்கோம்ல, அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த எலக்ட்ரானிக் அமைப்புல இருந்து வரக்கூடிய சிக்னல்னால இதயம் துடிக்குது. ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் 3.78 லிட்டர் ரத்தத்தை இதயம் பம்ப் செய்யுது. ஒரு நாளைக்கு 7570 லிட்டர் ரத்தத்தை இதயம் பம்ப் செய்யுது. ரத்தத்தை யூனிஃபார்மாக பாடி முழுக்க எடுத்து செல்லவும் ஊட்டச்சத்துக்களை மற்ற ஆர்கன்ஸ்க்கு எடுத்து செல்லவும் இதயம் உதவுது. ஆவரேஜாக ஒரு ஹியூமன் பீயிங்கோட ஹார்ட் பீட் ஒரு நிமிஷத்துக்கு 72 டைம்ஸ் துடிக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதயம் பெண்களுக்கு அதிகமாக துடிக்குதா இல்லை ஆண்களுக்கு இதயம் அதிகமாக துடிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் நான் மேக் பண்ணியிருக்கிறேன். அந்த ஷார்ட்ஸ் நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்க லிங்க்ல போய் பாருங்கள். நம்மளோட இதயம் பெண்களுக்கு ஆவரேஜாக 250லேருந்து 300 கிராம் வெயிட் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்களுக்கு ஆவரேஜாக 300லேருந்து 350 கிராம் வெயிட் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நம்மளோட மனித உடலில் இன்னும் பிரமிக்க வைக்கிற விஷயங்கள் நிறையாவே இருக்குது. அதை பற்றின ஒரு வீடியோ நான் ஆல்ரெடி மேக் பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்க லிங்க்ல போய் பாருங்கள். விழியை தவிர மற்ற ஆர்கன்ஸ் எல்லாத்துக்கும் இதயத்திலிருந்து தான் ரத்தம் கொண்டு செல்லப்படுது. நம்ம லைஃப் டைம் முழுக்க இதயம் கொடுக்குற எனர்ஜி மூலமாக நம்மளால் நிலவுக்கு ஒரு வாகனத்தில் போயிட்டு திரும்ப வந்துட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. ஆவரேஜாக பெண்களுக்கு ஹார்ட் பீட் அதிகமாக இருக்கா இல்லை ஆண்களுக்கு அதிகமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் நான் மேக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அந்த ஷார்ட்ஸை நீங்கள் பார்க்கல அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்க லிங்க்ல போய் பாருங்கள். அதே மாதிரி மனித உடலில் இருக்கிற பிரமிக்க வைக்கிற விஷயங்கள் பற்றி சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நான் சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்க இன்னொரு லிங்கை போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வரும். தேங்க்யூ.